ஓகே, ரிவர் ராஃப்டிங்ல எங்களை பைத்தியகாரி மாதிரி இந்த வண்டிக்குள்ள கூட்டு போறாங்க. எங்களை பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, நாங்க கிளம்பி போறோம். பாய். அதுலதான் நான் மீன்பாடி வண்டியில எங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. சந்தியா ஹாய். அவங்க ஒரு நியூலி மேரிட் கப்பலா, அவங்கதான் எங்களோட இன்னைக்கு வர போறாங்க. ஷர்மிளா. ஓகே, இந்த ஊர் அழகெல்லாம் இந்த மீன்பாடி வண்டிக்குள்ள கூட்டி போய் உட்காந்து என்ன செய்ய போறாங்கன்றதா அடுத்த வீடியோ அப்டேட்ல பாப்போம். இவருதான் எங்களோட கைடு அண்ணா. அவர் கடலை போட்டுட்டே வராரு எங்களோட. ஸோ இந்த அழகான சூழ்நிலைகளை நான் வந்து வீடியோ எடுத்துட்டு வரேன். ஓகே, இதுதான் இந்த மீன்பாடி வண்டியில இருந்து எங்களை கூட்டு வந்து ரிவர் ராஃப்டிங்க்கு நடக்க விடுறான். இது எவ்வளவு தூரம் நடக்கணும்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு போட்டோலயும் என்னால ஒழுங்கா இருக்க முடியல. இருந்தாலும் இதுங்க பேக்ல கொஞ்சம் பாக்குற மாதிரி தான் இருக்கு. அதனால போய்கிட்டு இருக்கோம். திருப்பி எவ்வளோ ஏதோ ஒரு வயக்காட்டுக்குள்ள போறோம். மச்சான் ஆர்ஜே ஆறுது என் பல வருஷ கனவு. ஓ, வாக்கிங் த்ரூ த ரைஸ் ஃபீல்டு. இதெல்லாம் ஒரு நாய் பேக்கேஜா போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். அவன் சொந்த ஊர்ல போனா ஃப்ரீயா நடக்கிற விஷயத்த இந்த ஊர்ல எல்லாம் காசாக்கிட்டாங்க. சோறு நம்மளுக்கு போடுற தெய்வம். ரைஸ் ஃபீல்டு வழியா நடந்து போறோம். ஏ ஷர்மிளா, என்ன ஒரு வீடியோ எடுக்கணும் உனக்கு தோணுச்சா? ஓகே, பாவப்பட்ட எடுக்கிறேன். வீடியோ ஆன்லதான் இருக்கு. இந்த வீல் ஆகிற அப்பறனா இப்போதைக்கு நடந்து வந்தே பேசிக்கிட்டு வரேன். ஸோ சுத்தி சுத்தி ஃபுல்லா வயலா இருக்கு. இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு தெரியல. போதும், அடுத்த வீடியோல பாத்துக்கலாம். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருக்கேன். இது November 23, 2023 இந்த டேட். இது 94.3 முடியாத நாள். மச்சான் மூச்சு தளருது. வீடியோ ஆஃப் பண்ணு.